வந்தார், தாவீது ராஜவம்சம் தந்தார், வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வந்தார், உலகம் முழுதும் ஒளி தர வந்தார். பெயர்கள் பல இருந்தாலும் திட்டம் ஒன்று மாறாதது, தேவன் எழுதி வைத்த கதை இன்று நிஜமானதே. சிறிய கிராமம், அமைதி நேரம், அருளின் ரகசியம் திறந்ததே. வானம் பேசும் கனவு வந்து புதிய உலகம் பிறந்ததே. இயேசு இயேசு நம் இரட்சகர், இம்மானுவேல் தேவன் நம்முடன். புதிய ஆரம்பம், நம்பிக்கை ஒளி என்று பிறந்தார் ராஜா நமக்கு. இயேசு இயேசு நம் இரட்சகர், பாவம் எல்லாம் நீக்கும் சக்தி. முதல் நாளே அறிவித்தார், அன்பின் ராஜ்யம் ஆரம்பம். மரியா கற்பம் அதிசயம், பரிசுத்த ஆவி செயலது. யோசேப்பு நம்பி கீழ்ப்படிந்து தேவ சித்தம் ஏற்றுக்கொண்டார். பயப்படாதே என்ற சத்தம், வானதூதன் சொன்ன செய்தி. இயேசு என்று பெயர் சூட்டு, மக்களை காப்பாரவர்தான். வாக்கு நிறைவு, தீர்க்க தரிசனம், நூற்றாண்டுகள் காத்திருந்தோம். இன்று வந்தார் இரட்சகர், உலகம் கேளுங்கள், ஜெயம் ஜெயம். இயேசு இயேசு ஒளி வந்தது, இருள் எல்லாம் ஓடிப் போனது. முதல் அதிகாரம் சொன்னதே, தேவன் திட்டம் வெற்றி பெற்றதே. இயேசு இயேசு நம் நம்பிக்கை, இம்மானுவேல் நம் சக்தியே. ஆரம்பம் சிறியது போல இருந்தாலும் இன்று உலகம் மாறியது. ஆரம்பம் மாறார் இயேசு, ஆரம்பம் மாறார் இயேசு இயேசு இயேசு. பெத்லகேம் இரவில் ஒளி வந்ததே, புது நட்சத்திரம் வானில் தெரிந்ததே. தூர தேசத்தில் இருந்து ஞானிகள் வந்தார், குழந்தை ராஜாவை காணவே வந்தார். தங்கமும் கொண்டு வந்தார், தூபமும் வாசம் செய்தார், முருங்கையும் அர்ப்பணித்தார், முன் விழுந்து தொழுதார். ஒளி வந்ததே ஒளி வந்ததே, உலக ராஜா பிறந்ததே. பயம் வேண்டாம், சந்தோஷமே, இயேசு வந்தார், ஜெயமே ஜெயமே. ஹேரோது ராஜா கலங்கினான், இதயம் உள்ளே பயந்து போனான். அதிகாரம் பிடிக்க நினைத்தான், ஆனால் தேவன் திட்டம் வென்றான். யோசேப்பு கனவில் கேட்டார், தேவதூதன் வார்த்தை சொன்னார். எகிப்துக்கு உடனே சென்றார், தேவன் கையில் நம்பிக்கை வைத்தார். ஒளி வந்ததே ஒளி வந்ததே, அன்பு ராஜா வந்ததே.
உனக்கே வாழ்வை கொடுப்போ. ஒளி வந்ததே, ஒளி வந்ததே, லெந்து நாள் இரண்டாம் ஜெயமே. இதயம் திறந்து பாடுவோம், இயேசு ராஜா வாழ்க்கவே. ஒளி வந்ததே, உலகம் மாறுதே. வனாந்தரத்தில் ஒரு குரல் வானம் முழுதும் ஓசை எழும். மனம் திரும்பு என்ற அழைப்பு மனதை இன்று மாற்றிடும். யோர்தான் நதியோடும் நேரம், மக்கள் வந்து நிற்கும் தருணம். பாவம் எல்லாம் ஒப்புக்கொண்டு புதிய வாழ்க்கை தொடங்கும். ராஜா வருகிறார், வழி தயார் செய், இதயம் திற. ஒளி பிறக்குது, இயேசு வருகிறார், வாழ்வு மலருது. ஒட்டகமுடியாடை உடை, எளிய வாழ்க்கையோ நடை. வானராஜயம் அருகில் வந்தது என்று முழக்கம் எழுந்ததே. பழம் கொடுக்கும் வாழ்க்கை வேண்டும், உண்மை நிறைந்த மனம் வேண்டும். வார்த்தை மட்டும் போதாது, இன்று மாற்றம் வேண்டும் நம் உள்ளம். ராஜா வருகிறார், வழி தயார் செய், இதயம் திற. ஒளி பிறக்குது, இயேசு வருகிறார், வாழ்வு மலருது. யோர்தானில் இறங்கினார் பாவமில்லா தேவகுமாரன். வானம் திறந்து குரல் கேட்டது, என் பிரிய மகன் இவர் என்றார். புறா போல ஆவி இறங்கி, அன்பு நதி போல பெருகி, அந்த நாளே ஆரம்பமானது அருள் ராஜத்தின் பயணம். மனம் தயாராக, ஒளி பிறக்கட்டும். ராஜா வந்தார், இயேசு நாமம் ஜெயம் முழங்கட்டும். இயேசு வருகிறார், இதயம் தயாராக, ராஜ்யம் அருகில், வாழ்வு புதிதாக. ராஜ்யம் அருகில், வாழ்வு புதிதாக. வனாந்தரத்தில் 40 நாள் வலிமை காட்டும் தேவன்தான். பசியிருந்தும் தளரவில்லை, பிதாவின் வார்த்தை மறக்கவில்லை. சோதனை வந்தாலும் நிலைத்திருந்தார், சாத்தான் முன்னவர் வென்றிருந்தார். அப்பமல்ல வார்த்தை வேண்டும், ஆண்டவரின் சித்தம் போதும். ஒளி வந்தது, இருள் நீங்க. ராஜ்யம் வந்தது, மனம் மாற. மனம் திரும்பு,
வருகிறார். இயேசுவின் நாமம் ஜெயம் ஜெயம், எங்கள் ராஜா என்றும் ஜெயம். கலிலேயா கடலோரம் சாதாரண மீனவர் கூட்டம் என்னை பின்தொடர் என்றார், மனிதரை பிடி என்றார். வலை விட்டு உடனே சென்றார், வாழ்க்கையை முழுவதும் தந்தார். பேதுரு அந்திரேயா சென்றார், யாக்கோபு யோவான் இணைந்தார். இருள் நாட்டில் ஒளி பிறந்தது, நம்பிக்கை இன்று எழுந்தது. பாவம் விட்டால் புதிய வாழ்வு, இயேசுவில் தான் உண்மை நிம்மதி. மனம் திரும்பு, மகிழ்ச்சி இன்று இயேசு அழைக்கிறார். வா, வாழ்க்கை மாறிடும். வார்த்தையால் சோதனை வெல்வோம், விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். இயேசுவின் நாமம் ஜெயம் ஜெயம், எங்கள் ராஜா என்றும் ஜெயம். மலையின் மேல் நின்றார் இயேசு, மக்கள் எல்லாம் சுற்றி வந்தார். அன்பின் வார்த்தை பேசினார், ஆண்டவரின் ராஜ்யம் சொன்னார். எளிய மனம் கொண்டவரே, இவர்களுக்கே ஆசீர்வாதம். நீதிக்காக ஏங்கினாலே உனக்காக திறக்கும் வானம். உலகம் சொல்வது வேறுதான், இயேசு காட்டும் பாதைதான். சத்தியம் நிறைந்த வாழ்க்கை, இதுவே நம் உண்மை ஜெயம். ஒளியாக ஜொலிப்போம் நாம், உப்பாக மாறிப்போம் நாம். இருள் வரும் நேரமெல்லாம் ஒளி போல எழுப்போம் நாம். இதயம் மாறும் நாள் இது, அன்பால் வாழும் காலிது. மலை மேல் கேட்ட சத்தம் இன்னும் நம்முள் ஒலிக்குது. கோபம் கூட கொலைதான், இதயம் தூய்மை தேவையான. சத்தம் இல்லா நல்ல செயல் தேவன் பார்க்கும் நேரம்தான். எதிரியை கூட நேசிக்க சொன்னார், துன்பம் தந்தவர்க்கும் ஜெபிக்க சொன்னார். பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தாலே பரலோகம் நமதே என்றார். உன் உள்ளம் மாறட்டும், உன் வாழ்க்கை ஜொலிக்கட்டும்.